genius, ensuring freedom around the globe. Hey. Hey. இவன் கிட்ட அது எப்படி நம்ம இப்போ சொல்கிறது? எஸ், காட் இட். மோர்ஸ் கோட் தான் ஒரே வழி. என்னடா அங்கே கீக்கின்னு சத்தம்? செக் பண்ணிகிட்டு இருக்கேண்ணா. சரி, வேலையை பாரு. புரியலடா. சரிப்பட்டு வர மாட்டான். ஓ, அதுவா? அவெஞ்சர்ஸ் போலாமா? போலாம்டா. சரி சார். மோர்ஸ் கோடுன்றது ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ். இது வந்து மோஸ்ட்டாக வேர்ல்டு வார் டைம்ஸில் வந்து ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் வந்து நிறைய ஸ்பை மூவிஸில் கூட பார்த்துருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த மோர்ஸ் கோடை வெறும் நீங்கள் தியரியாக படித்து தெரிஞ்சுக்காம ப்ராக்டிக்கலாக கையில் செஞ்சு பார்த்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள் கிட்ஸும் வந்து ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா LMES கண்டக்ட் பண்ணுற பிக் பேங் சயின்ஸ் ஒர்க் ஷாப்க்கு உங்கள் கிட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள்.